20 நிமிரணும், 60 வளையணும். அதான்ப்பா வாழ்க்கை. ஏன்பா இப்படி பிடிவாதம் பண்ணிட்டு இருக்கிற? உள்ள மாதிரி உன்னால ஆட முடியாதுப்பா. எவரோ ஆடிட்டு போறா, விட்டுருப்பா. மாமா, வாழ வேண்டிய வயசும் வீணா போயிடுச்சு, அனுபவிக்க வேண்டிய பருவமும் வாழா போயிடுச்சு, சந்தோஷத்தை கொடுக்க வேண்டிய பொண்டாட்டியும் போயிட்டா, தாங்க வேண்டிய நேரத்துல என் பிள்ளைய என்னை விட்டுட்டு போயிட்டா. எல்லாம் எதுக்காக? இந்த கலைக்காக. இனிமே போறதுக்கு என்கிட்ட உசுறு ஒண்ணுதான் இருக்கு. அந்த உசுரும் நான் தெருவில் ஆடிட்டு இருக்கப்பவே போகணும். அப்பதான் நான் உண்மையான கலைஞன். இங்க பிறந்த வீட்டுல உனக்கு என்ன மரியாதை இருக்கு? கூட பிறந்த அண்ணன் உன்னை மதிக்கிறானா? இல்ல அண்ணன் மண்டாட்டி தான் உன்னை மனுஷன் நடத்துறானா? பெத்த தகப்ப உன்னை பத்தி கவலைப்படுறாரா? சொத்து சுகத்தோட ரத்தத்திலையும் பங்கு கொடுக்கறவன் புருஷன் மட்டும் தாண்டி. என் மருமகனோட அழகுக்கும் ஆட்டத்துக்கும் அவர் மட்டும் மனசு வச்சிருந்தாருன்னா உன்னை தலைமொழிகிட்டு 9 பொண்டாட்டி கட்டி இருக்கலாம். செஞ்சாரு அவரு? தங்க முடியும் அவரு? அப்பேற்பட்ட புருஷனுக்கு நீ என்ன சந்தோஷத்தை கொடுத்த? ஆசைப்பட்ட பொண்டாட்டி ஆதரவா இருக்கலைன்னா ஆம்பளைக்கு அதுதான் பெரிய சீக்கு. அத்தா, நான் அவ்வளவு தூரம் அவரை தூக்கி எறிஞ்சு பேசிட்டேனே, இப்ப மறுபடியும் போனா என்ன மன்னிச்சு ஏத்துக்குவாரா? பழனிசாமி, நீ பெரிய வித்தகாரன்டா. என்னென்னமோ பண்ணி போட்டியில ஜெயிக்கணும்னே முடிவு பண்ணிட்டல. இது உங்க கூத்தாடிகளுக்குள்ள ஏற்பட்ட போட்டியா இருந்தா நான் தலையிட மாட்டேன். நாய்க்களுக்கு எனக்கு ஏற்பட்ட போட்டி, இதுல நான் தான் ஜெயிக்கணும். அதனால இந்த போட்டியில நீ ஆடக்கூடாது. என் உயிரே போனாலும் இந்த ஆட்டத்திலிருந்து நான் விலக மாட்டேன். சரி சரி பெரியவனே, பழனிசாமி சொன்னதை கேட்டியா? அவன் உயிர் போற வரைக்கும் ஆடுறத நிறுத்த மாட்டானா? என்னக்கா? என்ன தலையில பள்ளி விழுந்துச்சாத்தா? தலையில பள்ளி விழுக கூடாதுன்னு சொல்லுவாங்களே, கடவுளே. கோட்டசாமி, என்ன காப்பாத்த நினைக்காத. ஆஸ்பத்திரிக்கு போலாமான்னு. பொண்டாட்டி பெருசு இல்ல, புள்ள பெருசு இல்லன்னு இந்த கலைக்காகவே நான் வாழ்ந்துருப்பேன்னா இந்த போட்டியில ஜெயிக்காம என் உயிர் போகக்கூடாது. என்ன இப்ப போய் பிடிவாதம் பிடிக்கிற? ஐயோ ஐயோ, 20 வருஷம் கழிச்சாவது 2 பேரும் ஒன்னா சேருவாங்கன்னு நினைச்சேனே. ஐயோ.
ஒருத்தி என்பதும் ஒருத்திக்கு ஒருவன் என்பதும் என் தமிழ் மண்ணில் என்றைக்கும் மாறாத சட்டங்கள்.